அன்புக்கு சொந்தமான தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். இது உங்கள் விகேஎஸ் எஃப்எம். நான் உங்கள் கோயில். இன்றைக்கும் ஒரு அருமையான கதை தான் காத்துட்ருக்குது. என்ன கதைன்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்மளுடைய வீடியோவோட ஆரம்பத்தில் ஒரு பறவை ஒன்று பார்த்துருப்பீங்க, கையிலேருந்து பறந்து போகிற மாதிரி. அது சம்மந்தப்பட்ட ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு பறவை ஒரு மனிதன் கையில் மாட்டிக்கிட்டு அந்த பறவை சொல்லுது, ஒன்று என்னோடய கையிலேருந்து விட்டுரு, நான் உனக்கு 3 அறிவுரை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பறவை சொல்லுது. மனுஷனும் ஓகேன்னு சொல்லிவிட்டு அந்த பறவையை கையிலேருந்து விடுறான். அந்த விடுறதுக்குள்ள அந்த பறவை ஒரு 3 கண்டிஷன் வைக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 அறிவுரை சொல்கிறேன், இந்த 3 அறிவுரையும் தொடர்ந்து சொல்ல மாட்டேன். உன் கையில் இருந்து வெளியே போகும்போது அறிவுரையும், மரத்தை போய் சேர்ந்தனும் அறிவுரையும், மரத்தை விட்டு வெளியே போகும்போது அறிவுரை அப்படின்னு சொல்லிட்டு 3 அறிவுரை சொல்லுது. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் அந்த பறவையை கையிலேருந்து வெளியே விட்டுருதான். விடும்போது அந்த பறவை சொல்லுது, முதல் அறிவுரை சொல்கிறேன், நீ யாருக்காகவும் எதுக்காகவும் நீ பழைய நினைவுகளை நினச்சி வருத்தப்படாத. பழைய நினைவுகளை அப்படியே மறந்துடு வாழ்க்கையை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுது. அடுத்த அறிவுரை பார்த்திங்கன்னா, மரத்தில் போய் உட்காந்து சொல்லுது. யார் என்ன சொன்னாலும் சரி, அதை நீ ஆராய்ந்து அது உண்மைதானா அப்படின்னு தெளிந்து அதை அப்படி செயல்படு அப்படின்னு சொல்லுது. எல்லாம் சொல்லி முடித்த பிறகு அந்த பறவை சொல்லுது, நான் மரத்துக்கு வந்துட்டேன், உன் கையை விட்டு வந்துட்டேன், உன்னை என்னை உன்னால் பிடிக்க முடியாது, நான் தப்பிச்சு போகிறேன். ஆனால் என்னை தப்பிச்சு போகிறதுனால என் உடம்புல 2 வயிறு இருக்குது, அந்த எடுக்காமல் நீ விட்டுட்டேன், உனக்கு அது கையில் கிடைக்காது அப்படின்னு சொல்லுது. மனுஷன் சொல்கிறான், ஐயோ உன்னை விட்டுட்டேனே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறான். உன்கிட்ட இருக்க வைரத்தை என்னால் எடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணான். அந்த பறவை சொல்லுது, நான் 3ஆவது அறிவுரை சொல்லணும்னு தான் பார்த்தேன், ஆனால் நீ ஃபஸ்ட்டு நான் சொன்ன அறிவுரை என்ன, நீ எதற்காகவும் எந்த நேரத்துலையும் பழைய நினைவுகளை நினச்சி வருத்தப்படாதுன்னு சொன்னேன், ஆனால் நீ வருத்தப்பட்டுட்ட. அடுத்து யார் என்ன சொன்னான்னு சொல்லிவிட்டு அதை தெளிஞ்சு ஆராய்ந்து அது உண்மைதானான்னு சொல்லி யோசித்து பாருன்னு சொன்னேன், அதுலேயும் நீ தோற்றுட்ட. நான் வயிறு இருக்கிற என் உடம்புல சொன்னேன், அதுவும் நீ தோற்றுட்ட. எப்படி இந்த சின்ன குருவியோட உடம்புல வயிறு இருக்க போகுது? நீ கொஞ்சம் கூட யோசிக்கலை, உனக்கு 3ஆவது அறிவுரை தேவையே படாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த குருவி ஹாயாக பறந்துட்டு. மனிதர்களை நம்முடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்குது. யார் என்ன சொன்னாலும் சரி, அதை பற்றி யோசிக்காமல் அந்த வழியில் போகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த காலத்தை நினச்சிட்டு வருத்தப்பட்டுகிட்டே இருக்குது. இதெல்லாம் வாழ்க்கையில் கிடையாது. உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் நோக்கி நீ பயணிட்டுருங்க. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதீங்க, வருங்காலத்தை பற்றி சிந்திங்க. வருங்காலம் வெற்றி காலம் வசந்த காலமாக தான் அமையும். இதேமாரி உங்களுடைய வாழ்க்கையில் சில முன்னணி பயணங்கள், வெற்றி பயணங்கள்லாம் இப்படி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கோயில். இது விகேஎஸ் எஃப்எம்.